நம்ம வீட்டோட டாய்லெட் ஏரியாவில் தரக்கூடிய ப்ளம்பிங் லைன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் சிவில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் மணிகண்டன் பேசுகிறேன். டாய்லெட் ஏரியாவில் தரக்கூடிய ப்ளம்பிங் லைன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பைப்ஸ் வரும். ஒன்று வந்து வாட்டரோட இன்லெட் பைப். இந்த இன்லெட் பைப் வழியாக தான் நமக்கு சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஓவர் ஹெட் டேங்காக இருந்தாலும் சரி, இல்லை அண்டர் கிரவுண்ட் சம்பாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தண்ணி வந்து நமக்கு உள்ளே இன்ஃப்ளோ ஆகும். இன்னொரு பைப் பார்த்திங்கன்னா அவுட்லெட் பைப். இந்த அவுட்லெட் பைப் வழியாக தான் நமக்கு இந்த வேஸ்ட் வாட்டர்லாம் வெளியே போகும். இந்த அவுட்லெட் பைப்ஸில் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நமக்கு இந்த செப்டிக் டேங்க்குக்கு போகும், அப்படி இல்லைனா ஸ்ட்ரோக் பீட் ஏரியாஸ்க்கு போகும். டாய்லெட்டோட செவர்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இன்லெட் பைப்பை வந்து பார்க்க முடியும். இதோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நிறமாக இருக்கும், லைட் மஞ்சள் நிறமாக இருக்கும். இந்த பைப் பார்த்திங்கன்னா cpvc பைப்புன்னு சொல்லுவாங்க. cpvc பைப்புன்றது குளோரினேட்டட் பாலிவினைல் குளோரைட் பைப்ஸ். இந்த cpvc பைப் பார்த்திங்கன்னா ஹையர் டெம்பரேச்சர்ஸை தாங்கும். அதுவும் இல்லாமல் இந்த cpvc பைப்ஸ் பார்த்திங்கன்னா ஃபயர் ரெசிஸ்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய பைப்ஸ். நார்மல் பிவிசி பைப்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் ஹீட்டரோட லைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா cpvc பைப் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. டாய்லெட் செவரில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இன்லெட் பைப்ஸ் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்றதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வாட்டர் லைன் கனெக்ஷன்ஸ் எதுவும் கொடுக்காததுனால நம்ம இந்த டம்மி பைப் போட்டு தான் வச்சுருக்கோம். இந்த டம்மி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கிளாசெட்டுக்கு வைக்கக்கூடிய ஃப்ளஷ் டேங்க்குக்கான இன்லெட் சோர்ஸ். 7 அடி ஹைட்டில் 2 cpvc பைப்பு டம்மி போட்டு இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா நமக்கு ஹீட்டர்லேருந்து வரக்கூடிய லைன்ஸு. ஒன்று வந்து நார்மல் கோல்டு வாட்டரும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் லைனும் வரும். இந்த இடத்துல நீங்கள் 3 டம்மி போட்டுருக்கிறத பார்க்க முடியும். இந்த பாயிண்ட் தான் வந்து வால் மிக்சர் வைக்கக்கூடிய பாயிண்ட். இந்த வால் மிக்சரில் தான் வந்து நமக்கு 2 டாப்ஸ் இருக்கும். ஒரு டாப்பை ஓப்பன் பண்ணால் நமக்கு கோல்டு வாட்டர் வரும், இன்னொரு டாப்பை ஓப்பன் பண்ணும்போது நமக்கு ஹாட் வாட்டர் வரும். இந்த லைன் தான் வந்து ஹீட்டர்லேருந்து சப்ளை ஆகக்கூடிய ஹாட் வாட்டரோட லைன். ஹீட்டர்லேருந்து வரக்கூடிய இன்னொரு பைப் பார்த்திங்கன்னா கோல்டு வாட்டருக்கான லைன் சொல்லியிருந்தேன். இந்த கோல்டு வாட்டர் வந்து எங்கெல்லாம் சப்ளை ஆகும்னு பார்த்திங்கன்னா வால் மிக்சர் இருக்கக்கூடிய இன்னொரு டேப்பில் கோல்டு வாட்டர் வரும். ஸோ அதோட இன்லெட் சோர்ஸ் பைப்பாக இது இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம கிளாசெட்டோட ஃப்ளஷ் டேங்க்குக்கு இது ஒரு சோர்ஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அது போக உள்ளே ஏதோ ஹேண்ட் வாஷ் ஏரியா, வாஷ் பேஷன் வைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கான சோர்ஸுமே இங்கேருந்தால் வரப்போகுது. இந்த வால் மிக்சர் ஏரியாவுக்கு மேலே கொடுத்துருக்க டம்மி பைப் ஏரியாவை நீங்கள் பார்க்க முடியும். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஷவர் பாயிண்ட்டு. இந்த ஷவர் பாயிண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி சோர்ஸை நம்ம இந்த வால் மிக்சர்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எதர் ஹாட் வாட்டர் தேவைன்னா ஹாட் வாட்டரும், கோல்டு வாட்டர் தேவைன்னா கோல்டு வாட்டரும் நம்ம இந்த நாப் வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த பாத்ரூமில் வரக்கூடிய சோர்ஸ் பைப் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து இந்த அவுட்லெட் பைப்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த அவுட்லெட் பைப்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஃப்ளோருக்கு மேலே தான் கொடுத்துருப்போம். டாய்லெட்டோட அவுட்லெட் பைப்பில் பார்த்தீங்கன்னா 2 சைஸஸ் இருக்கும். ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் பைப்பு, இன்னொரு பைப் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் பைப்பு. இந்த 2.5 இன்ச் பைப் பார்த்தீங்கன்னா 2 விதமான வாட்டரை கலெக்ட் பண்ண போகுது. ஒன்று வந்து ஹேண்ட் வாஷ் ஏரியாவிலேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து கலெக்ட் பண்ண போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம குளிக்கும் போது வரக்கூடிய வேஸ்ட் வாட்டரையுமே இந்த 2.5 இன்ச் பைப் வந்து கலெக்ட் பண்ண போகுது. இந்த 4 இன்ச் பைப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேரெக்டாக கிளாசெட்டை கனெக்ட் ஆகி வரக்கூடிய பைப்பு. இது டேரெக்டாக செப்டிக் டேங்க்குக்கு போயிடும். அதுவே இந்த 2.5 இன்ச் பைப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சோக் பீட்டை வந்து கனெக்ட் பண்ணிடும். பாத்ரூம் ஏரியாஸில் டாய்லெட்டோட அவுட்லெட் பைப்பை வந்து பதிக்கும் போது தண்ணியோட ஃப்ளோ சீராக இருக்கிறதுக்காக நமக்கு அதுக்கு ப்ராப்பர் ஸ்லோப் வந்து அந்த பைப்பில் கொடுக்கணும். இந்த ஸ்லோப்பை நம்ம சரியாக கொடுத்துருக்கோமான்றதை என்ஷூர் பண்ணிக்கணும். டாய்லெட்டில் வரக்கூடிய ப்ளம்பிங் லைன்ஸ்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இந்த வீடியோ வச்சு உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்குன்றதை நம்புகிறேன். இந்த மாதிரி சிவில் சம்மந்தப்பட்ட வீடியோஸை பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.